ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை சீசன் வந்தாலே எல்லோரும் சஃபர் ஆகிற விஷயம் கோல்ட் அண்ட் காஃப். ஈவன் நம்ம டாக்டர்கிட்ட போய் மெடிசன் எடுத்துக்கிட்டாலுமே அது 5 to 6 days ஆகும் மினிமம் க்யூர் ஆகிறதுக்கு, இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கோல்ட் அண்ட் காஃப்க்கான ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெல்கம் டு அவர் சேனல் டேஸ்டி ஃபுட். இன்னும் டேஸ்டி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அட் த சேம் டைம் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ 1 கிளாஸ் நீங்களும் மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கோங்க. 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ அதில் ஒரு 4 கற்பூரவள்ளி லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் ஒரு 2 வெத்தலை எடுத்திருக்கேன். 2 வெத்தலையுமே பாதியாக இது பண்ணி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கொய்யா இலை ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே சின்ன சின்னதாக இது பண்ணிவிட்டு அட் த சேம் டைம் கொஞ்சமாக இஞ்சி அதையும் தட்டி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பெப்பர். உங்கள்கிட்ட கருப்பு வெத்தலை இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க, அது இன்னும் நல்லது. எங்கிட்ட அது இல்லை, ஸோ நார்மல் வெத்தலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஈவன் கொய்யா இலுமே நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அடிஷ்னலாக இன்னொன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கற்பூரவள்ளி 4 ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். ஸோ இது நல்லா கொதித்து வரட்டும். ஸோ இந்த லீவ்ஸ் எல்லாமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்க்கு நல்லாவே ஹெல்ப் ஆகும். ஸோ ஈவன் நெஞ்சு சளி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கூட அது நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அதில் நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் டேஸ்ட்டுக்கு தான், ஆப்ஷனல். வேணும்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பாதியாக சுண்டு வந்துடுச்சு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கோல்ட் அண்ட் காஃப்க்கான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, அது கொஞ்சம் காரமாக இருக்கும், இல்லை வயிற்று எரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக தேன் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுவும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஓகே, இது 2 to 3 டைம்ஸ் எடுத்துக்கிட்டாலே போதும், நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அட் த சேம் டைம் டேஸ்டி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.